வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்க பொதுவாக ஒரு வயசுல இருந்து நடக்க பழகிடுவாங்க. அதுவும் 10 மாசத்துல 8 எடுத்து வைப்பாங்கன்னு கூட சொல்லுவாங்க. நம்ம குழந்தைங்க இன்னும் நடக்கலை, நல்ல கால் ஸ்ட்ராங் ஆகலை, அந்த மாதிரி கவலைப்பட்டீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு கால்சியம் சத்து கொஞ்சம் குறைவாக இருக்கலாம். அந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் ராகியில் கூழ் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல கால்சியம் குழந்தைங்களுக்கு கிடைக்கும். சீக்கிரமாக நடக்கவும் ஆரம்பிப்பாங்க. கண்டிப்பாக அந்த சின்ன குழந்தைங்கள காலையிலையும் சாயங்காலமும் இளம் வெயிலில் குழந்தைங்கள காட்டணும். அப்படின்னா தான் அவங்களுக்கு விட்டமின் டி கிடைக்கும். அதனால தான் கால்சியம் சத்தை அவங்களால உடம்புல ஏற்றுக்க முடியும். நீங்கள் ரொம்ப ஈஸியாக கடையில் கிடைக்கிற ராகி மாவை வாங்கிக்கலாம். இந்த மாவை கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி கலந்துட்டு அதுக்கப்புறமா அடுப்பில் வச்சு கிண்டுங்க. கட்டி பிடிக்காமல் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. முதல்ல மட்டும்தான் அந்த மாதிரி நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்துடுச்சு அப்படின்னா அது கட்டி இல்லாமல் அழகாக வெந்து வந்துடும். இதை தாயும் கொஞ்சம் குடிச்சிக்கலாம். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய முதுகு வலிக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும். கால்சியம் சத்து நிறைந்ததாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வீட்டில் இருக்க எல்லாருமே எடுத்துக்கோங்க. சில குழந்தைங்க உப்பு போட்டு சாப்பிட்றதுக்கு பழகியிருப்பாங்க. அப்படின்னா கொஞ்சமாக உப்பு போட்டு கொடுங்க. சில குழந்தைங்க இனிப்புனா போதும் நல்லா சாப்பிடுவாங்க அப்படின்னா கொஞ்சம் வெள்ளைப்பாகு கூட நீங்கள் எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். குழந்தைங்க எந்த மாதிரி விரும்பி சாப்பிட்றாங்கங்கிறத பார்த்துட்டு அப்படி நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. பொதுவாக குழந்தைங்களுக்கு இனிப்பு உப்பு இல்லாமல் கொடுக்கறது நல்லது. இந்த ராகி கூழை தினமும் ஒரு வேளை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு தேவையான கால்சியம் சத்து சீக்கிரமாக கிடைக்கும். ரொம்பவே அழகாக குழந்தைங்க எழுந்து நடக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இதை 6 மாதத்துல இருந்தே குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். முதல் உணவாகவும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நன்றி.